காஸ்மோ ஹெல்த் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். dr.y.dheepa அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, யோகா இயற்கை மருத்துவம் எப்படி கொரட்டையை குறைக்கும் அப்படின்னு. இதில் கொரட்டை விடுறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, கொரட்டை விடுறவங்களுக்கு பக்கத்தில் படுத்திருக்கிறவங்களுக்கு தான் பிரச்சனையே. இதனாலேயே நிறைய டிவோர்ஸ் கேஸ் எல்லாம் கூட இருக்கிறத பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த கொரட்டை எதனால் வருது தெரியுமா? இது நமக்கு இந்த நாசல் செப்டம் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய மூக்கில் நடுவில் இருக்கக்கூடிய அந்த தண்டு வளைஞ்சி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எப்போவுமே அந்த நாசல் கன்ஜெஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அதனாலேயே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அவங்க படுத்து தூங்கும் போது, அதுவும் குறிப்பாக இந்த மல்லாக்கா படுத்து தூங்குறாங்கன்னு வைங்க, சத்தம் நிறையவே கேட்கும். அப்போது இது என்ன பண்ணுறது, வேறு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடல் பருமன் ஜாஸ்தி இருக்குதுன்னு வைங்க, அவங்களுக்கு இங்கே இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாமே ரொம்ப ஃப்ளாபியாக இருக்கும். அப்போது அவங்க இது சுப்பைன் பொசிஷனில் படுக்கும்போது அது அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடுச்சின்னு வைங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல உங்களுக்கு அந்த சுவாசம் எடுக்கும்போது அந்த மசில்ஸும் சேர்ந்து வைப்ரேட் ஆகும். ஸோ அதோடைய சத்தம் தான் நமக்கு அந்த ஸ்னோரிங் சவுண்டாகவே நமக்கு கேட்கக்கூடியது. இப்போது இந்த மாதிரி நாசல் செப்டல் டீவியேஷன் இருக்குது. இன்னும் சில நேரத்தில் பார்த்திங்கன்னா சைனசைட்டிஸ்ன்னு சொல்லுவோம். நம்மளுடைய சைனஸ் கேவிட்டியில் எல்லாமே உங்களுக்கு நீர் சேர்ந்து அதுவே நமக்கு இன்ஃப்ளமேஷனை ஏற்படுத்துறது தான் சைனசைட்டிஸ். இப்போ அந்த மாதிரி நமக்கு கன்ஜஷன் இருந்தால் கூட நமக்கு இந்த மாதிரி, அதனால தாங்க சளி பிடிச்சிக்கிச்சினாலே நம்ம குழந்தை கூட தூங்கும் போது கொர்னு சத்தம் கேட்குறதுக்கு காரணம் அந்த கேவிட்டியில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் நம்ம ப்ரீதிங் சவுண்டோடு சேர்த்து அது ஸ்னோரிங்காக நமக்கு கேட்கக்கூடியது. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கனாக்கா ஓக்கல் கார்டில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னும் போது நமக்கு இந்த ஸ்னோரிங் இருக்கும். இது நம்ம யோகா இயற்கை மருத்துவத்தில் எப்படி இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம்? கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதோடைய காசை நம்ம ட்ரீட் பண்ணும் போது தான் இதுக்கான முழு தீர்வே நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு உடல் பருமன் சரியான எடையில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ஸ்னோரிங்கை கண்ட்ரோல் பண்ணலாம். இன்னொன்று, நெக் மசில்ஸை நல்லா டைட்டன் பண்ணக்கூடிய நெக் எக்ஸசைஸ், நெக் அண்ட் ஷோல்டர் எக்ஸசைஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த மசில்ஸை நல்லா டைட்டன் பண்ணி அந்த வைப்ரேஷன் இல்லாமல் நம்ம பார்த்துக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தபடியாக இந்த நாசல் செப்டம் சொன்னோம்ல, அந்த செப்டம் டீவியேட் ஆகிருக்கு அப்படின்னா ஸோ அதுவும் நமக்கு இந்த மாதிரி ஸ்னோரிங் வர்றது எப்படி நம்ம சரி பண்ணலாம்? இது சில பேர் சர்ஜிக்கல் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் போவாங்க. நாசல் பாலிப் இருக்குது, நாசல் செப்டம் டீவியேஷன் இருக்குது, ஸோ அதனாலேயே நிறைய கொரட்டை சண்டெல்லாம் கேட்குது அப்படின்னு. ஆக்சுவலாக இதுக்கு சர்ஜரி எல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நம்மளுடைய யோகாவில் பார்த்திங்கனாக்கா கிரிய யோகம் அப்படின்னு இருக்குது. இது என்னென்னா நம்மளுடைய நாசல் பேசேஜையே கிளியர் பண்ணுறதுக்கு. அதில் ஜலநீதி சூத்திரநீதி அப்படின்னு சொல்லுவோம். ஜலநீதி அப்படின்னா நம்ம அந்த மூக்கு சொம்பு இருக்குல்ல, அது மாதிரி ஒரு பாட் இருக்கும். அந்த காலத்தில் அந்த மூக்கு சொம்பு அதுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. அந்த பாட்டில் கொஞ்சம் வெதுவெதுப்பான தண்ணியில் உப்பு கலந்து அதை ஒரு நாசிகள் வழியாக நம்ம விடும்போது இன்னொரு நாசி வழியாக அந்த தண்ணி வெளியே வரும். ஸோ அப்போது உங்களுக்கு அங்கே ஏதாவது பிளாக் இருந்தாலும் அதை சரி பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி பாலிப்ஸ் வரதுக்கோ இந்த சைனஸ் ப்ராப்ளமோ இல்லாமல் சரி பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் சைனசைட்டிஸும் இது ஒரு காரணம் அப்படின்ட்டு. ஸோ அப்போ அந்த நாசல் பேசேஜ் ஃபுல்லாக கிளியர் ஆகிறது மட்டும் இல்லைங்க, ஈவன் இட் ஸ்ட்ரென்தன்ஸ் யுவர் வோக்கல் கார்ட். அதனால தான் நாங்கள் நிறைய இந்த சிங்கர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கூட அந்த வோக்கல் கார்டோட ஸ்ட்ரென்த் அண்ட் ஸ்டாமினாவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, அவங்களுடைய அந்த வாய்ஸை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜலநிதியெல்லாம் நம்ம கொடுக்கும் போது அது அவங்களுடைய வாய்ஸோடைய கிளாரிட்டியையும் மெயின்டைன் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ இங்கே ஸ்னோரிங்க்கு இது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்குங்க. ஸோ சைனஸ் ப்ராப்ளத்துக்கும் இது ரொம்ப எஃபெக்டிவ். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா சூத்திரநீதி, இதுக்கு ஒரு கெத்தேட்டர் இருக்கும். அந்த கெத்தேட்டரை நம்ம ஒரு நாசி வழியாக நம்ம விடும் போதே நமக்கு இன்னொரு நாசி வழியாக அது வர்றது நமக்கு நல்லா ஃபீல் ஆகும். ஸோ அப்போ அதை அழகாக அப்படியே ஜென்டிலாக புஷ் பண்ணி 2 நாசி வழியாக அந்த டியூபை எடுத்து ஒரு ஜென்டிலாக ஒரு மசாஜிங் எஃபெக்டை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா ஸோ அதுவே நம்மளுடைய அந்த செப்டம் ஏதாவது டிவியேட் ஆயிருந்தாலோ இல்லை நாசல் கன்ஜெஷன் இருந்தாலோ சைனசைட்டிஸ் இருந்தாலோ இது எல்லாத்தையும் உங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இதை நான் தனியாகவே பண்ணலாமா? இல்லை,
ஒரு யோகா இயற்கை மருத்துவருடைய மேல் பார்வையில் இதை நம்ம பண்ணும்போது இது வந்து உங்களுக்கு சரியான ப்ரொசீஜர் போகும்போது தான் அதுக்கான எஃபெக்டே இருக்கும். நீங்கள் பாட்டுட்டு ஏதாவது பண்ணி அது காம்ப்ளிகேட் ஆகிடக்கூடாதுல்ல. அது கண்டிப்பாக மருத்துவருடைய மேல் பார்வையில் பண்ணிக்கிறது ரொம்பவே அவசியம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த ஸ்னோரிங்க்கு முதிரை வந்து நம்ம பண்ணலாங்க. இந்த முதிரை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது பேர் அதிமுதிரை அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய கட்டை விரலை மோதிர விரலுடைய பேஸில் நம்ம வைக்கிறோம். அதாவது மோதிர விரலுக்கு கீழே வந்து நம்ம இதை பிளேஸ் பண்ணுறோம். அடுத்தபடியாக மீதி 4 விரலையும் மடக்கி நம்ம ஃபிஸ்ட் மாதிரி ஃபார்ம் பண்ணுறோம். இதுதான் வந்து அதிமுதிரை அப்படின்னு சொல்கிறோம். இந்த முதிரையை நம்ம பண்ணும்போது இந்த மோதிர விரலோடைய பேஸில் நம்ம கொடுக்கும் போது இது வந்து நம்மளுடைய அந்த த்ரோட்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இட் வில் எனர்ஜைஸ், இன்னும் நம்மளை ரொம்ப பாசிட்டிவாகவே கொண்டு போகும். சில நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட அந்த மாதிரி ஸ்னோரிங் இருக்கும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறோம் தெரியுமா, அவங்க நல்லா கொரட்டை விட்டு தூங்குறதுனால அவங்க நல்லா தூங்குறாங்க, நம்ம தான் வந்து அந்த சத்தத்தினால டிஸ்டர்ப் ஆகிருக்கோன்ட்டு. ஆக்சுவலாக அவங்களுக்கும் அது வந்து ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான ஸ்லீப்பே கிடையாது, அது ஒரு டிஸ்டர்பான ஸ்லீப் தான். ஸோ அதுக்கு இந்த முதிரையை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. நான் சொல்கிற ரெமெடியை ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, உங்கள் தூக்கமும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் இது வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறையவும் செய்யும். இந்த பிராணாயாமத்தில் உஜ்ஜை பிராணாயாமம் அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய தொண்டை பகுதியில் நல்ல சுவாசம் உள்ளிழுத்து மூச்சை வந்து நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணி நம்ம த்ரோட்டில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் எஃபெக்டை, அதாவது நம்ம கவனத்தை செலுத்தி அங்கே வந்து ஒரு இறுக்கத்தை நம்ம டைட்டன் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் மெதுவாக நம்ம சுவாசத்தை வெளியே விடுறோம். ஸோ இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது நம்ம சில நேரத்தில் முதிரைகள் அடாப்ட் பண்ணியும் நம்ம பண்ணலாம். இது நம்ம கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மருத்துவருடைய ஆலோசனை பிரகாரம் பண்ணும்போது இன்னும் எஃபெக்டிவாகவே இருக்கும். இந்த பிராணாயாமத்தோட நம்ம பிராமரியும் சேர்த்து பண்ணும்போது நம்ம தூக்கமும் நல்லாவே ரெகுலேட் ஆகும். இதில் ஒரு ரெமெடி சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா, 2 பாதாம் எடுத்துக்கோங்க, 8 பூசணி விதை, ஒரு அரை டீஸ்பூன் கெசகெசா பாப்பி சீட் சொல்லுவோம்ல அது, இதை 3த்தையும் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ஊற வச்சிடுங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த பாதாமுடைய தோலை நீக்கிட்டு இந்த 3த்தையும் லைட்டாக மிக்சியில் அதை அரைச்சி இது கூட கொஞ்சமாக தேன் கலந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும், அந்த ஸ்லீப் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. ஸோ அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த ஸ்னோரிங்கையும் குறைக்கும். பொசிஷன், தூங்கும் போது எப்போவுமே சுப்பைன் பொசிஷனில் படுக்கக்கூடாது. லேட்ரல் பொசிஷன், அதாவது ஒரு கழிச்சு நம்ம படுக்கிறது நல்லது. அதுலேயும் லெஃப்ட் லேட்ரலில் நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்பவே எஃபெக்டிவாகவே இருக்கும். அப்பப்போ பொசிஷனை மாற்றி நம்ம லெஃப்ட்டு ரைட்டுன்னு நம்ம படுக்கலாமே தவிர நம்ம சுப்பைன் பொசிஷனில் படுக்கிறது ரொம்பவே தவறு. அதே மாதிரி சில பேர் என்ன பண்ணுவாங்க, தலைக்காணி ரொம்ப ஹைட்டாக யூஸ் பண்ணி தூங்குவாங்க, அதுவும் தப்பு. தலைக்காணியே இல்லாமல் தூங்குறதும் தப்பு. ஸோ அந்த ஹெட்டை வந்து சப்போர்ட் பண்ணி இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ இப்போ இந்த மாதிரி ஸ்லீப்பிங் பொசிஷனையும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணும்போது அவங்களுடைய அந்த ஸ்னோரிங் சவுண்ட் கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இதில் அக்குபங்க்சரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நாடியை பார்த்து அதுக்கான புள்ளிகளை தூண்டும் போது இன்னும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இதோட எஃபெக்டே வந்து டே பை டே குறையிறத நம்ம பார்க்கலாம். இதில் அந்த அரோமா ஆயில்னு சொல்லி ஒரு ஆயில்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த ஆயில்ஸுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே மருத்துவ குணங்கள் இருக்குது. அதில் அவங்களுக்கு ஹெட் அண்ட் ஸ்பைன் மசாஜ், இதை தான் நாங்கள் வந்து கிரேனியோ சாக்ரல் மசாஜ்ன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிரேனியோ சாக்ரல் மசாஜ் ரெகுலராக அவங்களுக்கு அரோமா ஆயிலான டீ ட்ரீ ஆயில், தைம் ஆயிலில் நம்ம பண்ணும்போது அவங்களுக்கு நல்லாவே அந்த ஸ்னோரிங் இது வந்து குறையும். இதில் இன்டர்னலாக நம்ம எடுத்துக்கிறதுக்கு சாமமில் ஆயில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கேமமில் ஆயில் வந்து பார்த்திங்கனாக்கா இது ஒரு டீ மாதிரி, ஜஸ்ட் அந்த பொடியை வந்து நம்ம தண்ணியில் கொதிக்க வச்சு, அந்த ஃப்ளவர் இருக்குல்ல அதை கொதிக்க வச்சு நம்ம தண்ணியை குடிக்கும் போது அது நமக்கு நல்ல எஃபெக்டை வந்து கொடுக்கும். முக்கியமாக நம்மளுடைய தூக்கத்தை நல்லா ரெகுலேட் பண்ணும். ரீசெண்டாக நம்மளுடைய அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா இதை வந்து ஒரு 150 பேஷண்ட்ஸுக்கு இந்த கேமமில் ஆயிலை கொடுத்து அவங்களுடைய ஸ்லீப்போட குவாலிட்டியை வந்து மெஷர் பண்ணியிருந்தாங்க. அதில் அடிஷ்னலாக என்னென்னா நிறைய பேருக்கு அந்த கொரட்டையோடைய இது வந்து குறைஞ்சிருந்ததாக நாங்கள் அந்த ரிப்போர்ட்டில் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி இயற்கை மருத்துவத்தை நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த கொரட்டைன்றது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
ஆனால் அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இதில் த்ரோட் பேக் அப்படின்றது இயற்கை மருத்துவத்தில் இருக்குது. ஸோ இதில் வந்து கோல்டு த்ரோட் பேக் வந்து 45 நிமிஷம் நம்ம வந்து இதை ரெகுலராக பண்ணும்போது அது வந்து நமக்கு அந்த அந்த வோக்கல் கார்டு இது சொல்லியிருந்தேன்ல, அதையும் ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஆயில் புல்லிங் ரொம்ப எஃபெக்டிவ்ங்க. ஆயில் புல்லிங் வந்து ஓரல் ஹைஜீனுக்கு தானே மேடம்? ஆமாம், ஆக்சுவலாக ஆயில் புல்லிங் ஓரல் ஹைஜீன் மட்டும் இல்லை, ஈவன் இட்ஸ் ஸ்மூதன்ஸ் தி மியூக்கஸ் மெம்ப்ரெயின். ஸோ நம்மளுடைய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மெம்ப்ரெயின் எல்லாத்தையும் அந்த ஸ்மூத்னஸ் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து எந்த இன்ஃபெக்ஷனோ இல்லை அந்த ஃப்ளாபினஸோ இல்லாமல் உங்களுக்கு டே பை டே உங்களுக்கு அந்த ஸ்னோரிங்கை குறைக்கிறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.